வலிக்குது, சளி இல்லாத இருக்குது, கொஞ்சம் தொண்டைக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் செஞ்சுட்டாயா? அதுக்கு என்ன, நண்டு சூப் வச்சிடலாம். வச்சிடலாம். கடாய் வச்சுக்கலாம். மிளகு ஒரு 20 வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சீரகம் போட்டு வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் இடிச்சு போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். சில்லி போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டு நல்லா கழுவிக்கலாம். போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். பாதி தக்காளியை கடிச்சிருக்கலாம். ஒரு அளவுக்கு வதங்கிச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிச்சு நல்லா நண்டு வேகணும். நண்டு அரிசி வறுத்து அரைச்சி வச்சது போட்டுக்குவோம். நண்டு இந்த மாதிரி கலர் வந்துச்சுன்னா வெந்து இந்த மாதிரி அர்த்தம். இப்போ நம்ம சூப்பு இறக்கலாம். கொத்தமல்லி தலை போட்டு இறக்கிடலாம். தலை நெருக்கி வச்சது போட்டுக்கலாம். நண்டு ரசம் கமகமன்னு வாசனை. வாங்க சலாம். வாசனை சூப்பரா வருது. நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு தம்பி குடிக்குவாரு. இப்போ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேச பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு விஷயம் சாப்பிடுங்க.